ஒரு ஹியூமன் பீயிங்கால் 4 ஹவர்ஸில் 2 kgs குறைக்க முடியுமா? இது பாசிபிளா? எஸ், இட் இஸ் பாசிபிள். நம்மளோட இந்தியன் பாக்ஸர் மேரி கோம் அப்படிங்கிறவங்க செலஸ்டியன் பாக்ஸிங் டோர்னமெண்ட்டுக்கு போலாண்டுக்கு போயிருக்காங்க. ஏர்போர்ட்டில் 3:30க்கு லேண்ட் ஆனவங்க இமீடியட்டாக அவங்க வெயிட்டை செக் பண்ணியிருக்காங்க. 48 kgs ஐடியலாக இருக்க வேண்டியவங்க எக்ஸ்ட்ரா 2 kgs இருந்திருக்காங்க. இதனால அவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்தது. இமீடியட்டாக கிவ் அப் பண்ணாமல் அடுத்த 4 ஹவர்ஸ்க்குள்ளே 2 kgs குறைக்கணுங்கிறதுக்காக 1 hour அட் அ ஸ்ட்ரெச் ஸ்கிப்பிங் பண்ணி அந்த 2 kgsஸை கட் டவுன் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்க்கு அவங்க குவாலிஃபை ஆகி பார்ட்டிசிபேட்டும் பண்ணி இந்தியா சார்பில் ஒரு கோல்டு மெடலும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் கிவ் அப் பண்ணாமல் விடாமுயற்சியாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் சக்ஸஸ் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு மேரிக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ரெகுலர் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.